ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பிரெட் ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறோம்ட்டி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் நான் 2 எக்கை ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு பிரெட் ஆம்லேட் தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு நீங்கள் எத்தனை செய்கிறீங்களோ அதுக்கேற்றாப்புல எக்கை ஆட் பண்ணிக்கோங்க. எக் ஆட் பண்ணிட்டு எக்குக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஓரமாக வச்சுருங்க. இப்போ அடுத்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, கொஞ்சோண்டு புதினா, ஒரு மிளகாய், தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இவ்வளோத்தையும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எக்கில் இப்போ கொஞ்சோண்டு வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை பேனில் ஆட் பண்ணிடலாம். வேகிட்டு முட்டை நல்லா முட்டை ஒரு சைடு நல்லா வேகணும். அதனால் சிம்மில் வச்சே வேக விடுங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததும் இப்போ மேலே உள்ளதில் நம்ம பிரெட் ஸ்லைஸ் வச்சிடலாம். பிரெட் ஸ்லைசஸ் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு முட்டை கூட அது நல்லா செட் ஆகும், பிரிஞ்சு வராது. இப்போ நம்ம எக்கை திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு பிரெட்டு ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் ஆனால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போ இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த க்ரீன் சட்னி ஆட் பண்ணி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது மேலே நான் வெஜிடபிள்ஸ் வைக்க போகிறேன். கேரட், கோஸ், பீன்ஸு லைட்டாக எண்ணெயில் வதக்கி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வைக்கிறது பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது மேலே சீஸ் ஸ்லைஸ் வச்சு நம்ம ப்ரெட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். எக்ஸஸாக உள்ள முட்டையை கட் பண்ணி எடுத்துருங்க. பார்க்க நீட்டாக இருக்கும். சீஸ் மெல்ட் ஆனதும் நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம சூப்பரான எம்மியான பிரெட் ஆம்லேட் ரெடி. கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கட் பண்ண எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நம்மளுக்கு எதுவுமே பிரிஞ்சு வரல. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.